ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெல்கம் டு எஸ்கே சத்யா சமையல். இப்போ வந்து நம்ம சிக்கன் ரோல் செய்யணும். என்னப்பா அதுக்கு தேவையான பொருள் வந்து 6 பல்லாரி வெங்காயம் போட்டிருக்கேன், குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். அதில் கருவேப்பிலை போட்டிருக்கேன், மல்லித்தலை, பச்சை மிளகாலாம் அந்த மிஷினில் கொடுத்து சுற்றி வச்சுருக்கேன். 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன்ப்பா. எலும்புல சிக்கனை இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு இஞ்சி பூண்டு விழுது வேணும், கரம் மசாலா வேணும், வத்தப்பொடி வேணும், உப்பு வேணும். அதுக்கப்புறம் அதுக்கு ரோல் பண்ணுறதுக்கு மாவு வந்து கோதுமை மாவு பாதி, மைதா மாவு பாதி எடுத்திருக்கேன், 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு ஈஸ்ட் வேணும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. ஈஸ்ட் வேணும். அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு அப்புறமேட்டா காமிக்கிறேன். ப்ரெட்டு தூள் வேணும், அப்புறம் சோள மாவு வேணும். இப்போ நம்ம இந்த சிக்கனை செஞ்சுக்குவோம். என்னப்பா இந்த எண்ணெய் காஞ்சிட்டுப்பா, இந்த வெங்காயத்தை நம்ம போட்டுக்குவோம். வெங்காயத்துக்கு நான் பச்சை மிளகா, மல்லியெல்லாம், கருவேப்பிலைலாம் நாங்கள் மிஷினில் கொடுத்து சுற்றிருக்கேன். உங்கள்கிட்ட நான் பொடியாக நறுக்க முடிஞ்சு நீங்கள் கையிலே நறுக்கிக்கோங்க. என்னப்பா கொஞ்சம் வதங்கட்டும். இது வீட்டிலே செஞ்சிடலாம். நான் அவனில் வைக்கல, எண்ணெயில் பொரித்து காமிக்கிறேன். அவனில் வைக்கணும்னா எங்கள் வீட்டில் உள்ள அவன் வந்து ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வந்த அவனு. அது வந்து குயிக்காக வேலை பார்க்கும். அது நான் வந்து 180 டிகிரியில் வச்சு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 20 to 25 எனக்கு ரெடி ஆயிரும். உங்கள் வீட்டில் என்ன அளவு வைப்பீங்களோ அந்த அளவு வச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து எல்லார் வீட்லேயும் அவன் இருக்காருல, அதனால் அடுப்பில் எண்ணெயில் நான் பொரித்து காமிக்கிறேன். என்னப்பா சூப்பராக இருக்கும். வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. நீங்கள் மைதா மாவே சேர்த்திங்கன்னா உடம்புக்கு கெடுதல்ப்பா. மைதா மாவு பார்த்து கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க, அப்போ உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கடையில் வாங்கினா, பெரிய பெரிய கடையில் வாங்கினா இந்த ரோல் ஒரு ரோல் 50 ரூபா சொல்லுவாங்க. சாதாரண சின்ன கடையிலனா 20 ரூபா 25 ரூபா சொல்லுவாங்க. நமக்கு 1/2 கிலோ கறி எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 ரோல் வரும். வீட்டில் நம்ம ஆளுக்கு 2-3 சாப்பிடலாம். கடையில் வந்து ஒரு பீஸ் 50 ரூபா கொடுத்து வாங்க, எத்தனை பிள்ளைங்க இருக்குன்னு வாங்கி கொடுக்க முடியுமாப்பா? அதனால் நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். நான் ஈஸி மெத்தடாக சொல்லி கொடுக்குறேன். என்னப்பா செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். ஒரு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் வதங்கிறதுக்கு. இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போடுறேன். என்னப்பா 2 ஸ்பூன் போதும்ப்பா, கரெக்டாக இருக்கும். ரொம்ப உரப்பு தேவையில்லை. ஒரு அளவு நார்மலாக இருந்தால் தான் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. வத்தப்பொடி 1.5 ஸ்பூன் போடுறேன், ரொம்ப வேண்டாம். இதே பாருங்க, இந்த ஸ்பூனுக்கு 1.5 போடுறேன். சிக்கனை ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு நான் கழுவி வச்சுக்கனால சிக்கனுக்கு மஞ்சள் பொடி போடலை. இதையும் போட்டுருவோம்லப்பா. இது 2 நிமிஷம் இப்படி வேகட்டும். அதுக்கப்புறம் ஒரு 200 உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன், வேக வச்சுருக்கேன். அதையும் நல்லா மசிச்சு விட்டு இதில் போட்டுருவேன். என்னப்பா உருளைக்கிழங்கு நான் சொல்ல மறந்துட்டேன். 2 நிமிஷம் வேகட்டும்னப்பா. இப்போ நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோமா, அந்த சிக்கன் கொஞ்சம் உப்பு போட்டுருக்கேன். அளவுன்னு சொன்னால் நான் மிளகாத்தூள் போட்டேன் பார்த்தீங்களா, அதுக்கு 2 ஸ்பூன் உப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த வெங்காயம் வதங்கினது இதெல்லாம் சேர்த்து 2 ஸ்பூன் போட்டால் போதும். நான் வந்து அரை உப்பு தான் சாப்பிடுவேன், அதனால் நான் 2 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கூட குறையன்னா போட்டுக்கோங்க. பாருங்கப்பா, வெதுப்பாக தண்ணி 1 கிளாஸ் வேணும். ஈஸ்ட் 1.5 ஸ்பூன் வேணும்.
ஜீனி 1.5 ஸ்பூன் வேணும். அதை போட்டுட்டு கலந்துருங்க. ஒரு 2 நிமிஷத்தில் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடும். அப்படியே மாவை போட்டு கலக்க வேண்டியது. தண்ணி வந்து நெக சூடுக்கு இருந்தால் போதும். தான் ஈஸ்ட் ஆக்டிவிட்டி ஆகும். ஈஸ்ட் 1 ஸ்பூன் போட்டிங்கன்னா ஜீனி 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் போட்டால் சமமாக போட்டுக்கோங்க. இதுதான் அளவு. 2ன்னா 2. ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். என்னப்பா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகட்டும். கொஞ்சம் தண்ணி வைக்கட்டும்பா. அது வரைக்கும் வேகட்டும் சிக்கனு. நம்ம அதுக்குள்ளே இந்த மாவை பிசைஞ்சிடலாம். ஆனால் சிக்கன் வேகாமல் போட்டுறாதீங்க. ஏன்னா இது எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறனால சிக்கனை கொஞ்சம் நல்லா வேக வைக்க சொல்கிறேன். நீங்கள் அவனில் வச்சாலுமே சிக்கனை கொஞ்சம் வேக்காடு வெந்தால் தான் நல்லாயிருக்கும். வேகட்டும். என்னப்பா ஆயிடுச்சு பார்த்திங்களா? நொறையாக ஆயிடுச்சு பார்த்திங்களா? இப்போ நம்ம தேவைக்கு ஏற்ற உப்பு போட்டுப்போம். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இந்த ஒரு கலக்கிட்டு 1க்கு 2 இடம் மாவை ஜலிச்சுக்கோங்கப்பா. நான் ஏற்கனவே ஜலிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைவோம். இது 1/4 கிலோ மாவுக்கு 100 தண்ணி ஊற்றிருக்கேன். தேவைன்னா தண்ணி கூட தெளித்து பிசைஞ்சிக்கலாம். படக்குன்னு கொட்டிடாதீங்க. தண்ணி கூடிச்சுன்னா கொஞ்சம் மாவு கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நான் பாதி கோதுமை மாவு பாதி மைதா மாவு போட்டிருக்கேன். அதான் உடம்புக்கு நல்லது. மைதா மாவு அடிக்கடி சேர்க்காதீங்கப்பா, உடம்புக்கு கெடுதல். இதை பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்தில் மாவு டபுள் ஆயிரும். காமிக்கிறேன். ரெடி ஆகிட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இப்படி மூடி வச்சுருவோம். கரெக்டாக 1 ஸ்பூன் எண்ணெய் போதும்ப்பா. இங்கே பாருங்கள், சும்மா அப்படி கையில் வச்சுட்டு இப்படிங்க காயாமல் இருக்க மாவு அதுதான். அவ்வளோதான், மூடி வச்சுருவோம். என்னப்பா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதில் நீங்கள் வெஜிடபிள் போட்டுக்கலாம், ஃபிஷ் வச்சுக்கலாம், மட்டன் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இது பீஸாவுக்கு இப்படி தான் மாவு பிசைவாங்க. இதே மெத்தடு தான். அதே மாவு தான் இந்த சிக்கன் ரோலுக்கும். இந்த பாருங்கப்பா, மாவு டபுள் ஆகிடுச்சு பாருங்கள். இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? கோதுமை மாவு மைதா மாவு போட்டுக்கோங்கண்ணா, அதான் நல்லது உடம்புக்கு. இது மைதா மாவு மட்டும் போட்டால் அதுவும் நல்லாயிருக்கும். அது வெள்ளைன்னு இருக்கும். இது கொஞ்சம் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இப்படியே செய்யுங்கப்பா. ஒரு பிஞ்சு கரம் மசாலா தூள் போட்டுருவோங்கப்பா. இப்போ நான் உருளைக்கிழங்க கையால் இப்படி மசிச்சு போட்டுருந்தேன். நீங்கள் மசிக்கிறத வச்சுருந்தா மசிச்சு போட்டுருங்க. கையால் நான் செய்வேன், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் கையால் செய்கிறேன். கைப்பக்குவம்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் நான் எதுலையுமே கையால் போடுவேன். அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் கை போட மாட்டேன், போடுறதுக்கு தான் போடுவேன். உருளைக்கிழங்கு மற்றபடி பிசைகிறதுலாம் கையில் நல்லா பிசைஞ்சு கொடுத்துருவேன். சில ஸ்பூன் வச்சு பிசைவாங்க. எனக்கு அந்த ஸ்பூன் வச்சுலாம் எனக்கு சரிப்பட்டு வராது. இன்னும் 2 நிமிஷம் இருக்கட்டும். தண்ணி ஃபுல்லாக சுண்டிடுச்சுப்பா. இன்னும் ஒரு 2 நிமிஷம் தண்ணி சுண்டிடும்.
2 நிமிஷம் ஆகட்டுங்கப்பா. அது பாருங்கப்பா, ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம இறக்கிடுவோம். இந்த பாருங்கப்பா, இப்படி தேய்ச்சிட்டு இதை நடுவில் வச்சுட்டு கொஞ்சம் டைட்டாக இப்படி சுற்றுங்க. 2 சைட்லேயும் கொஞ்சம் அழுத்தி விட்ருங்க, ஒட்டிக்கும். அப்படியே ரோல் பண்ணிட வேண்டியது. சரிங்களா? அதேமாரி இதையும் நல்லா இறுக்கிட்டு 2 ரவுண்டு வந்த பிறகு இங்கே ஒரு அழுத்தம் கொடுத்துருங்க. அழுத்தம் கொடுத்தீங்கன்னா வெளியே வராது. அப்படியே ரோல் பண்ணிட வேண்டியதான். இந்த ஒரு சுற்று, 2 சுற்று, 3 சுற்று சுற்றிட்டு நடுவில் இப்படி அழுத்தம் கொடுத்துருங்க. அப்படியே ரோல் பண்ணிடுங்க. இப்போ நான் சோள மாவை கரைச்சி வச்சுருக்கேன்ப்பா. இதை பாருங்கள், கரைச்சி வச்சுருக்கேன். அதில் லைட்டாக உப்பு மட்டும் போட்டிருக்கேன். இதில் ஒரு டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் புரட்டிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதான். இது நான் வீட்டிலே ப்ரெட்டை வாங்கி தோசைக்கல்லில் போட்டு தூள் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் அப்படி செஞ்சுருங்க. இல்லை கடையில் ரெடிமேடாக கூட விற்கிது, வாங்கிக்கலாம். நான் வந்து வீட்டிலே தான் ரெடி பண்ணியிருக்கேன்ப்பா. ஒரு பாக்கெட் ப்ரெட்டை வாங்கி பெரிய பாக்கெட் வாங்கி தோசைக்கல்லில் போட்டு சிம்மில் போட்டு சுட வைங்க. அது ரொம்ப கொஞ்சம் மாதிரி முறுமுறுன்னு வரும். ஆறின பிறகு மிக்சியில் போட்டிங்கன்னா அப்படி ஆயிரும். இப்போ நான் இதெல்லாம் டிப் பண்ணிடுறேன்னப்பா. டிப் பண்ணிவிட்டு இப்படி பரட்டிக்க வேண்டியதான். இது 2 பேர் இருந்தால் ஒருத்தர் அதில் முக்கி இதில் வைப்பேனா, இது எல்லாமே வேஸ்ட்டாகும். பரவாயில்ல, கூட கொஞ்சம் மாவு போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். 2 பேர்னால் ஒருத்தர் இதில் முக்கி கொடுக்கு, இதில் ஒருத்தவங்க போட்டு பெரட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சிலர் இடது கையில் முக்கிட்டு வலது கையில் புரட்டுவாங்க. அது எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் இப்படி செய்கிறேன். பிள்ளைங்க இருந்துச்சுன்னா இதில் டிப் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். இதில் நீங்கள் புரட்டி இப்படி எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இல்லை இதில் முக்கிட்டு தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றா கூட நீங்கள் இப்படி புரட்டி கூட எடுத்து போடலாம். அப்படியே செய்யலாம். நான் உங்களுக்கு ஈஸி மெத்தட் செஞ்சு கொடுக்கேன், காமிக்கிறேன். நீங்கள் வீட்டில் பிள்ளைங்க இருந்தால் அவங்கள டிப் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுப்போம்னப்பா. காஞ்சிட்டு நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனில் இருந்தாலும் விடுங்க, சூப்பராக மறுமுறை. இன்னைக்கு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்கப்பா. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க 4-5 போட்டுக்கலாம். கொஞ்சம் சின்ன வானதுனால ஒரு 4 போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒன்றா போட்டுடுங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க. சரி பாருங்கப்பா, ரெடி ஆகிட்டு. பாருங்கப்பா, ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆள் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்குது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.